உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் நம்ம வச்சிருக்கோம். அங்க ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இருக்கக்கூடிய காஃபி ஃபில்டர் மாடல் தாங்க பார்க்க போறோம். காஃபி ஃபில்டர் கண்டிப்பா இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான். இந்த ஒரு ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் சவுத் இந்தியன்ல அதிகமா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காஃபி ஃபில்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 அடுக்கு கொடுத்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் அடுக்குல நீங்க காஃபி பவுடர் ஆட் பண்ணிட்டு ஹாட்டா இருக்கக்கூடிய வாட்டரை ஆட் பண்ணிக்கோங்க. கீழே ட்ரிப் ட்ரே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ரொம்பிட்டே இருக்கும். ரொம்பினதுக்கு அப்புறம் அதுல நம்ம ஹாட் மில்க் இல்ல நம்ம என்ன பிவரேஜஸ் போடுறோம்னு நினைக்கிறோமோ அதை போட்டுட்டு நீங்க தாராளமா கன்சப்ஷனுக்கு எடுத்துக்கலாம். இந்த காஃபி ஃபில்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டுங்க. இதுல 400 ml 600 ml அப்படின்ற மாதிரிலாம் வருது. இப்போ 400 ml நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த காஃபி ஃபில்டரை யூஸ் பண்ணி நீங்க 6 ல இருந்து 8 கப் ஆஃப் காஃபிஸ் தாராளமா மேக் பண்ணிக்க முடியும். ஈஸியான ஒரு ஹேண்டலிங்கோட இந்த மாடல் வருதுங்க. கண்டிப்பா காஃபி ரொம்பவே விரும்பக்கூடியவரா இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு சூப்பரான காஃபி கண்டிப்பா கிடைக்கும். இதுல வரக்கூடிய பெஸ்டான காஃபி மேக்கர்ஸ் மாடலா என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல பான்கா SS காஃபி மேக்கரா வருது. சவுத் இந்தியன் ஃபில்டர் காஃபி மேக்கர் 200 ml தராங்க. யூஸ் டிகாஷன் டு மேக் 2 to 4 கப் ஆஃப் காஃபி. ஸ்ட்ராங் அண்ட் ஃபுல் பாடிட் ப்ரூ காஃபி மேக்கர்ஸா தராங்க. பர்ஃபெக்ட் கப் ஆஃப் இந்தியன் காஃபி மேக்கிங் மாடலா கொண்டு வந்திருக்காங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹275 செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1109 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல பஜாகா SS காஃபி மேக்கர் பத்தி பார்க்க போறோம். மெட்ராஸ் ஃபில்டர் காஃபி மேக்கர் மாடலா வருது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரிப் காஃபி ப்ரூவரா தராங்க. மீடியம் சைஸ் 2 to 4 கப் ஆஃப் மக் டிகாஷன் ட்ரிப்பர் இது. கம்ஸ் வித் 200 ml ஆஃப் கெபாசிட்டியோட வருது. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹275 செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2770 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல ஹாதிக் SS காஃபி மேக்கர் பத்தி பார்க்க போறோம். சவுத் இந்தியன் ஃபில்டர் காஃபி மேக்கர் மாடலா வருது. 200 ml கான 2 to 4 கப் மக் ட்ரிப்பர் மாடலா தராங்க. கம்ப்ளீட் எஸ்பிரஸோ ஷார்ட் அண்ட் பிளாக் காஃபி மேக் பண்ணிக்கலாம். டியூரபிள் அண்ட் ஈஸி டு யூஸ் ஃபில்டர் காஃபி மேக்கரா வருது. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹209 செல் பண்றாங்க. 9.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 10 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல ராஃபல்ஸ் SS காஃபி மேக்கர் பத்தி பார்க்க போறோம். கிராஃப்டட் ஃப்ரம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அண்ட் ரஸ்ட் ப்ரூஃப் மாடலா வருது. ஐடல் ஃபார் மேக்கிங் சவுத் இந்தியன் ஃபில்டர் காஃபி. கெபாசிட்டி 50 ml உங்களுக்கு வரும். சைஸ் உங்களுக்கு 5.5 cm தராங்க. 0 ஷார்ப் ஈச் அண்ட் ஃபைனஸ்ட் குவாலிட்டி சர்ஃபேஸ் ஓட வருது. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹400 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 849 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல பட் ஆஃப் SS காஃபி மேக்கர் பத்தி பார்க்க போறோம். 304 கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் காஃபி மேக்கர் மாடல். காஃபி ஃபில்டர் ஃபார் ஹோம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சர்ஃபேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைன் மெஷ் ஃபார் ஃபில்டரிங் த காஃபி டெக்கரேஷன் கொடுத்திருக்காங்க. காஃபி மேக்ஸ் அபவுட் 250 ml 3 to 4 கப்ஸ் வரைக்கும் தாராளமா பண்ணலாம். அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹475 செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 760 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல காசல் SS காஃபி மேக்கர் பத்தி பார்க்க போறோம். சவுத் இந்தியன் காஃபி ஃபில்டர் காஃபி மேக்கரா வருது. ட்ரிப் காஃபி டிகாஷன் மேக்கர். நான் அப்சர்பன்ட் காஃபி ஃபில்டர் மிஷின் ஃபார் ஹோம் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ரஸ்ட் அண்ட் கரோஷன் ரெசிஸ்டன்ட் காஃபி மேக்கர் இது. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹679 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 21 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல எஸ்பிரஸோ SS காஃபி மேக்கர் பத்தி பார்க்க போறோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சவுத் இந்தியன் காஃபி ஃபில்டர். கம்ஸ் வித் டீ பாட் காஃபி கெட்டல் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். கம்ஸ் வித் 200 ml கெபாசிட்டி. ஸ்டர்டி அண்ட் டியூரபிள் மெட்டீரியலோட வருது. கன்சிஸ்டன்ட்லி டிலைட்ஃபுல் கப் ஆஃப் காஃபி நம்மளால மேக் பண்ணிக்க முடியும். அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹691 செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 135 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல கிச்சன் மார்ட் SS காஃபி மேக்கர் பத்தி பார்க்க போறோம். மேக் ஃபில்டர் காஃபி அட் த கம்ஃபர்ட் யுவர் ஹோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அண்ட் காஃபி ஃபில்டர் 400 ml வரும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பெஸ்ட் குவாலிட்டி சில்வர் கலர் ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. ரஸ்ட் ப்ரூஃப் அண்ட் அவே ஃப்ரம் கரோசிவ் லிக்விடோட வருது. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹775 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 97 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த SS ஃபில்டர் காஃபி மேக்கர் அல்லது Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ற வேணும் அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. மேலும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சைனிங் ஆஃப். See you. Have a nice day.